ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜஸ்ட் ட்ரை ஃபுட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு தோசை ரெசிபி தான். ஆனியன் பொடி தோசை. நிறைய பேர் ஆனியன் பொடி தோசை வீட்டில் செஞ்சுருப்பீங்க. நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலில் விசிட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா என்னோடய ரெசிபிஸ் பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அப்டேட் பண்ணுற எல்லா ரெசிபீஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தோசை தவா ஸ்டவ்வில் வச்சுடுங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேமுக்கு வைக்கவே கூடாது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் இருக்கும்போது நம்ம 2 கரண்டி அளவுக்கு நான் மாவு ஆட் பண்ணுறேன். பொதுவாக மெல்லிஸான தோசை சுடணும் அப்படின்னா 1 கரண்டி மாவு போதும். நம்ம இந்த கடைகளெல்லாம் ஊத்தாப்போம் அப்படின்னு சொல்லி செய்வாங்க தெரியுமா, அந்த மாதிரி நான் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி 2 கரண்டி மாவு எடுத்துகிட்டு ரொம்ப விரிச்சிடாமல் ஒரு சென்டரில் மட்டும் கொஞ்சமாக விரிச்சிட்டு இந்த மாதிரி நான் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆனியன் பொடி தோசைன்னு சொல்லியிருக்கேன். பொதுவாக எல்லாருமே ஆனியன் பொடி தோசைனா என்ன, ஆனியன்னு பொடி போட்டு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டு தான் இருக்கும். நான் ஒரு டைம் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறப்போ அந்த ஹோட்டலில் எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதிலேருந்து நான் எப்போவுமே இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவேன். அதனால் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு ஆனியன் ஒரு பெரிய ஆனியன் எடுத்துருக்கிறேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சுற்றி வர அந்த தோசையில் ஆட் பண்ணிவிடுங்க. ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. இப்போது நல்லா வெங்காயம் ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு கேரட் எடுத்துக்கோங்க. அதை நம்ம கேரட் துருவுறதில்ல, நல்ல சின்ன பிளேடு இருக்கும் பார்த்திங்களா, அதில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் அந்த கேரட் இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. என்னடா கேரட் ஆட் பண்ணுறோம் ஸ்வீட் ஆகிடுமேன்னு நினைப்பீங்க, ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், அந்த கேரட்டோடு சேர்த்து அந்த பொடி தோசை ஆனியன்லாம் சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்தது இது கூட கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் அது மேலே தூவி விட்டுறேன், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. லாஸ்ட்டாக இட்லி பொடி எடுத்து உங்களுக்கு தோசையில் ஒரு இடம் கூட ஒயிட்டாக தெரியாமல் எல்லா இடத்துலையுமே பொடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க. நீங்கள் ஸ்பூனோட ஆட் பண்ணுறதை விட நீங்கள் கையில் எடுத்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். தோசை வெந்த பிறகு நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இந்த நம்ம ஆட் பண்ண கேரட்டோ இல்லை கொத்தமல்லியோ எல்லாமே தனித்தனியாக போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த மாவை இருக்கும்போதே நீங்கள் இதை ஆட் பண்ண. இப்போ பாருங்கள், நான் எல்லா சைடும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் எடுத்து சுற்றி வர கார்னரில் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டீஸ்பூன் எடுத்து அந்த பொடி எந்தெந்த இடத்துலலாம் இருக்குமோ அதே இடத்துல எல்லா இடத்துலையும் நீங்கள் ஆயில் ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் ஆயில் ஆட் பண்ண பிறகு அந்த பொடி, நம்ம பொதுவாக பொடியும் நல்லெண்ணெயும் கலந்து சாப்பிட்றப்போ அந்த கலர் சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நீங்கள் ஆயில் எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த தோசை மேலே பொடி மேலே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அந்த தோசை ஒரு 2 நிமிஷமாவது நல்லா குக் ஆகட்டும். அப்போ தான் கீழேயும் நம்மளுக்கு ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாமல் அந்த லைட் கோல்டன் கலரில் நம்மளுக்கு தோசை கிடைக்கும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன்னு கேரட் எல்லாமே ஓரளவு நல்லா குக் ஆகிருக்கும். பொதுவாக ஆனியன் தோசைக்கு ரொம்ப ஆனியன் குக் ஆகிடக்கூடாது, ஒன்று பாதியான ஸ்டேஜில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த பிளேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம தோசை கரண்டியை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ண பிறகு பார்த்திங்க அப்படின்னா நல்லா எல்லாமே அந்த தோசை மாவோட நல்லா செட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் தோசையை திருப்பி போடலாம். பிறகு பார்த்திங்க அப்படின்னா நல்ல லைட் கோல்டன் கலரில் பின்னாடி குக் ஆகிருக்கும். இப்போ அதில் ஒரு ஸ்பூனு நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிடுங்க. சுற்றி வர ஆட் பண்ணிவிட்டு அகைன் ஒரு பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு தோசையை திருப்பி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு லைட் ஆரஞ்சு கலரில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு தோணும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் என்ன பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியும் சாம்பார் ரெண்டுமே வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்த ஆனியன் பொடி தோசை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். யூஸ்வலாக நம்ம பொடி தோசை சாப்பிட்ருப்போம், அதை விட இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நீங்கள் பொடி தோசை சாப்பிடுவீங்க. இன்றைக்கி பார்த்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஜஸ்ட் ட்ரை.